ஹலோ ஹியூமன்ஸ், நான் தான் உங்கள் லைஃப் ஆஃப் ஜிஆர். போன ஃப்ரைடே நாங்கள் ஸ்விம்மிங் ஃபூல் குளிக்க போயிருந்தோம். எப்பயுமே ஃப்ரைடே மால்தீவ்ஸில் வந்து லீவாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக பீச்சில் குளிக்க போயிருக்கும் போது இந்த ஃப்ளோட்டிங் ஸ்விம்மிங் ஃபூலை நாங்கள் பார்த்தோம். கூடவே நான் வந்து விலாகும் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் என் கூட வந்தவங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டைவ் பண்ணுறது, ஸ்லோ மோஷன், அந்த டைம் லேப்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே என்ஜாய் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களே பார்ப்பீங்க வீடியோவில் ஜாலியாக வந்து ஜம்ப் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க சொல்லிட்டு. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல் லிங்க் வேணுன்னா நான் ஃபஸ்ட் கேமரில் வந்து லிங்க் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். அண்ட் மறக்காமல் வந்து லைஃப் ஆஃப் ஜிஆரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.